ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு SS சிஸ்டர்ஸின் அறுசுவை விருந்து. இன்னைக்கு நம்ம அறுசுவை விருந்தில் என்ன செய்ய போகிறோன்னா, ரோட் சைடில் கிடைக்கிற காளான் மசாலா தான் செய்ய போகிறோம். காளான் இல்லாமல் காளான் மசாலா எப்படி செய்கிறதுன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இது காளான் போட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை, காலிஃப்ளவர் போட்டு கூட நம்ம செய்யலாம். ரோட் சைடில் எப்படி செய்கிறாங்களோ அதே டேஸ்ட்லேயே வரும். இப்போ என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வெந்நீரில் கழுவி எடுத்திருக்கேன். கோஸ், பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன் இந்த மாதிரி சின்னதாக. 2 தக்காளி மிக்சியில் அடித்து எடுத்திருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், உப்பு தேவையான அளவு, மிளகாய் தூள் தேவையான அளவு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, மைதா மாவு 1 கப், 1/4 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ வாங்க எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், கார்ன்ஃப்ளவர் மாவு 1/2 கப், மைதா மாவு 1 கப், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு தேவையான அளவு, மிளகாய் தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டு இதெல்லாமே தண்ணி ஊற்றாம நல்லா பிசைஞ்சுக்குங்க. தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா எண்ணெய் நிறைய குடிக்கும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தண்ணி பத்தலை, அதனால நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோட் சைடில் கிடைக்கிற அதே டேஸ்டே கிடைக்கும். நல்லா எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். பிடிச்சி இப்படி தட்டி தட்டி போட்டுக்கோங்க. அப்படியே போட்டாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூனில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். இதே மாதிரி இது எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மசாலா செய்யும் போது கட்டி கட்டியாக இருக்காமல் இருக்கும். இப்போ ஒரு கடாய் நல்லா சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி தான் சேர்க்கணும் இல்லை, உங்கள்கிட்ட கெச்சப்பு டொமேட்டோ சாஸ் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இதோடைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. உப்பு அளவாக பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம பொரிக்கிறதுக்கும் உப்பு போட்டிருக்கோம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். நல்லா பச்சை வாசம் போகணும். அப்புறம் 2 டீஸ்பூன் மல்லித்தூள். உங்களுக்கு தக்காளி மசாலாவோட பச்சை வாசம் போடனா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். மசாலா உள்ள பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ ரோட் சைடு அந்த டேஸ்ட்டே கிடைக்கிறதுக்காக 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து 1 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிக்கலாம். நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், அதனால 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். நாங்கள் இது 4 பேர்த்துக்கு அளவாக செய்கிறோம். நீங்கள் 2 பேர்த்துக்கு அளவுனா நீங்கள் 1 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க கார்ன்ஃப்ளவர் மாவு. நல்லா கலரி விடலாம். நல்லா இந்த அளவுக்கு கெட்டியானதும் நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற காலிஃப்ளவர் முட்டைக்கோசை சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா சுத்தி விடுங்க. அந்த மசாலாவோட கலரி விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான டேஸ்டான காளான் ஃப்ரை மசாலா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த லாக்டவுன் பீரியடில் வெளியே போக முடியாது இல்லையா, அதனால் நம்ம ஈஸியாக வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம அறுசுவை விருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.